ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டேஸ்வர். இது பத்லாப்பூரில் இருக்குது. தானேலேருந்து ஒரு 40 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில். பத்லாப்பூர் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வந்து ஈஸ்ட்டில் இறங்கி ஒரு ½ அன் ஹவர் ட்ராவல் பை ரிக்ஷா வரலாம். நீங்கள் ஆன் ரோடு வர்றவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட். அவங்க வந்து காரில் வரலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் மார்னிங் டைமில் மெஸ்மரைசிங் வியூ வேறு லெவலில் இருக்குங்க. இதை நீங்கள் பார்த்து ரொம்ப ரசிக்கலாம். சூப்பர்பாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் ட்ராவல் பண்ணோம், காரில் ட்ராவல் பண்ணோம். சூப்பர்பாக இருந்தது. அந்த டெம்பிளை சுற்றி பார்த்தீங்கன்னா 2 ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸ்லேருந்து ஓடுற தண்ணி தான் இது. ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு கிளியரான வாட்டராக இருக்கும். அங்கே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், க்ரீனரியாக இருக்கும். நீங்கள் பிக்சர்ஸ், இமேஜஸ் எல்லாமே எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப அழகான ஏரியா. பாருங்கள், இதான் அந்த செகண்ட் வாட்டர் ஃபால். டெம்பிளுக்கு பேக் சைடில் இருக்குது. இங்கே வந்து குளிக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்டடு இருந்தாலும் அங்கே இருக்க லோக்கல் குரூப்ஸ் கொஞ்சம் குளிப்பாங்க. பட் நீங்கள் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. ரொம்பவே அழகான ஏரியா. சேஃபாக இருங்க. எந்த ட்ராஷ் வேஸ்டேஜஸ்லாம் எங்கேயுமே கொண்டு போய் போட்டுறாதீங்க. ரொம்ப அழகான ஏரியா. நம்ம நீட்டாகவே வச்சுப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோட்டோஸ், இமேஜஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே அழகான ஏரியா இது. இது போல் வீடியோஸ்க்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டன் ஐக்கானையும்